Hi friends, cardboard யூஸ் பண்ணி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கிராஃப்ட் தான் பார்க்குறோம். சேனலை புதுசாக பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரவுண்ட் ஷேப்க்கு நான் வந்து கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃப்ளாக் கலரில் அக்ராலிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலர் எடுத்து நான் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். மேலே வந்து ஃபஸ்ட்டு அக்ராலிக் பெயிண்ட் ஆரஞ்சு வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு சென்டரில் வந்து ஒயிட் பெயிண்ட் எடுத்துக்கிறேன். கீழே வந்து க்ரீன் கலரில் நெக்ஸ்ட்டு பெயிண்ட் பண்ணிக்கிறேன். சின்னதாக வந்து ரவுண்ட் ஷேப் கார்ட்போர்ட் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்து இதையும் வந்து நம்ம சென்டரில் வந்து ஃபெவிக்கல் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். சென்டரில் வந்து ஒட்டிட்டேன். நான் வந்து 7 x 7 சென்டிமீட்டருக்கு கார்ட்போர்டு வந்து 6 பீஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். க்ளூகன் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு க்ளூகன் சைடில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்புக்கு வந்து நான் வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். எல்லா பக்கமும் கார்ட்போர்டு வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி நான் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். மேலே ஒன் சைடு மட்டும் நான் வந்து ஓப்பனாக விட்டுருக்கேன். இப்போ அந்த ஷீட் மட்டும் கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு சென்டரில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கேப் மாதிரி விட்டுக்கிறேன். நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்க கார்ட்போர்டு சைஸ்க்கு வந்து நான் கரெக்டாக வந்து ஒரு ஹோல் மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதையும் வந்து நம்ம வந்து மேலே வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி பாக்ஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒட்டி எடுத்துக்கிறேன். பிளாக் கலரில் நான் வந்து அக்ராலிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். ஃபுல் சைடும் வந்து நான் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பிளாக் கலரை சுற்றி ஃபுல்லாக வந்து நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஒயிட் ஷீட் கட் பண்ணி ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு பார்டர் யூஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து ஃபெவிக்கல் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன் ஃப்ரண்ட்டில். இப்போ இதையும் வந்து நான் க்ளூகன் அப்ளை பண்ணி நம்ம கலர் பண்ணியிருக்கிறதையும் சென்டரில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் வந்து கார்ட்போர்டில் வந்து பேர்ட் ஷேப்க்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 இது ஆப்போசிட் சைடில் இருக்க மாதிரி. இது தனியாக வீடியோ போடுறேன். ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன் 2 பக்கமும். இப்போ வந்து இது சென்டரில் வந்து ஐக்காக பிளாக் கலரில் ஸ்டிக் இல்லைன்னா ஸ்கட்ச் யூஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இப்போ ஃபெவிக்கல் அப்ளை பண்ணி ஒரு சைடு ஒட்டிட்டு அதே மாதிரி இந்த சைடு நான் வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். ஈஸியான சிம்பிளான இண்டிபெண்டன்ஸ் டே கிராஃப்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.